Hey guys, um, இது வந்து பஜ்ஜீஸ் பேராகிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பஜ்ஜீஸ் எப்படி வளர்க்குறது, எப்படி வந்து அதை டேம் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்லலான்றேன். ஸோ இவங்க பேர் தமிழ், அவங்க பேர் இசாய். ஸோ நாங்கள் எப்போதுமே தமிழ் இசாயின்னு தான் கூப்பிடுவோம். இவங்க ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஆள். இவங்க கொஞ்சம் பயந்த சுபாவம் உடையவங்க. இவங்க இன்னும் பழகுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் இவங்க பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொஞ்சம் ஓரளவுக்கு பழகியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பிகினர் ஸ்டேஜில் இருக்காங்க, அதாவது தொடக்க காலம் சின்ன குஞ்சிங்க. தமிழ் இசாய் ஸ்டெப் டவுன் தாங்க, ஸ்டெப் டவுன் ஸ்டெப் டவுன் ஸ்டெப் டவுன். அதுங்களுக்கு முதலாவது நம்ம மேலே நம்பிக்கை வர வைக்கணும். சில டைம் ரொம்ப பயந்துருங்க. ஸோ பயப்படாமல் இருக்குன்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு கை எப்படியோ இல்லை ஏதாவது ஃபுட்டை வந்து காட்டியோ உங்களுடைய கூண்டுக்குள்ளேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா அதுங்களுக்கு நம்பிக்கை வர அளவுக்கு கையை அசைக்காமல் ஒரு 20 செகண்ட்ஸ் இது மாதிரி இருந்தீங்கனாக்கா டெய்லி ஒரு 20 நிமிஷத்துல 30 நிமிஷம் வரைக்கும் அதுங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதுங்க உங்களை ட்ரஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ தட் சாப்பிட ஆரம்பித்து உங்களை கூட பழக கற்றுக்குங்க. ஸோ அதுங்களுக்கு என்றைக்குமே தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தண்ணி எப்போவுமே வச்சுக்கிங்க. ஃபுட் என்றைக்குமே வச்சுக்கலாம். நீங்கள் தானியங்களையோ அது மாதிரி காரியங்கள் மினிமம் வந்து ஒரு 2 கிளையாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்புறம் இருக்கிற பீக்கை வந்து அது அடிக்கடி கடித்து தன்னுடைய பீக்கை வந்து கூர்படுத்திக்கணும். ஸோ அதுக்காக நீங்கள் சில காரியங்கள் வைக்கணும். விளையாடுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு பொருளாவது ஏதாவது பெல் மாதிரியோ ஏதாவது பண்ணலாம் நீங்கள். ஸோ அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் ஆகுது நீங்கள் வந்து இந்த பெட்டை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணணும். பெட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வேண்டிய காரியங்களை வந்து பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து குளிக்க வைக்கலாம். தண்ணியில் டேப் வாட்டரை இது பண்ணலாம். அப்படிலாம் வந்து ஸ்ப்ரே அடித்து ஸ்ப்ரே பண்ணுற அந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.